மக்களே, நம்மளோட இந்த பிளான்ட் பேஸ்ட் ஆர்கானிக் ஹோம்மேட் ஹெர்பல் ஹேர் ஆயில் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடவே முடியாது. அதையும் தாண்டி இந்த விஷயத்துக்கு என்றைக்கு நான் உண்மையாக இருப்பேன் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். தொடர்ந்து எங்கிட்ட 1 இயரம் ஆயில் வாங்குகிற ஒருத்தவங்க கொடுத்துக்கிற ஃபீட்பேக் அவ்வளோ அழகாக. ஃப்ரைடே அன்னைக்கு நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருந்த டே அன்றைக்கி அவங்களுக்கு என்னால் ப்ராப்பராக ரிப்ளை கூட பண்ண முடியல. ஒரு பாட்டில் வாங்கும்போதும் அவங்களுக்குள்ளே என்னென்ன சேஞ்சஸ் நடந்தது அப்படிங்கிறத அழகாக ஒரு அர்ப்பணிப்போட டெடிக்கேட்டடாக அந்த மெசேஜ் டைப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, ஆயில் மட்டுமே மேஜிக் பண்ணாதுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஹேபிட், நான் அடிக்கடி உங்களையெல்லாம் எதெல்லாம் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்கிறனோ அது எல்லாமே அழகாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அந்த ஃபீட்பேக் கொடுத்துருந்தது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபைனல் தாட் வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே அவங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் ஃப்ரீ ஆயில் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச்மா. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் எல்லாமே கம்யூனிட்டி போஸ்ட்டில் டெய்லி அப்லோட் பண்ணுறேன். ஆயில் எப்படி புக் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் இந்த வீடியோவில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன். தெளிவாக பார்த்துக்குங்க. ஸ்டே ஹெல்தி.